ஹாய் ஹலோ வெல்கம். நம்ம வந்து 4 டாபிக்ஸ் வந்து பார்த்துருக்கோம். மெஷர்மெண்ட்ஸ் வரையும் பார்த்துருக்கோம். லாஸ்ட்டாக பார்த்தது வந்து மெஷர்மெண்ட்ஸ். இப்போ அந்த மெஷர்மெண்ட்ஸில் நம்ம பார்த்தது என்னென்னா ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ், டெரைவ்டு குவான்டிட்டிஸ், அதே மாதிரி யூனிட்ஸில் ஃபண்டமெண்டல் யூனிட்ஸ், டெரைவ்டு யூனிட்ஸ் வந்து பார்த்தோம். அதில் வந்து நம்ம 2 டேபிள் ஃபார்ம்ஸ் வந்து புக்கில் பார்ப்போம். ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் குவான்டிட்டிஸ் அண்ட் யூனிட்ஸும், இன்னொன்று வந்து டெரைவ்டு குவான்டிட்டிஸ் அண்ட் தியர் யூனிட்ஸும். இது வந்து பார்த்துருப்போம். ஆனால் நாம் வந்து இதை ஸ்கிப் பண்ணிட்டு போகக்கூடாது. பிகாஸ் இவ்வளோ என்னடா ஒரு மாதிரி ரேண்டமாக இருக்கிறதுனால இது வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். அண்ட் இது வந்து வெரி ஈஸி ஒன் அண்ட் ஆல்சோ இது வெரி இம்பார்ட்டண்ட் அண்ட் தெரிஞ்சுக்க வேண்டிய மெயின் பாயிண்ட்ஸ் இதெல்லாம். ஸோ இது வந்து வெரி வெரி ஈஸியாக ஒவ்வொரு 1 மீட்டர்னா என்ன, 1 கிலோகிராம் என்ன, 1 செகண்ட் அப்படின்ட்டு நான் என்ன அப்படின்ட்டு லைனாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டலாக 7 ஃபிசிக்கல் குவான்டிட்டிஸ் இருக்குது. அதில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து லென்த்து. அந்த லென்த்தில் நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது வந்து 1 மீட்டர் தான் பார்க்க போகிறோம். அப்போ ஆக்சுவலாக 1 மீட்டர்னால் என்ன அப்படின்னா டிஃபைன் பண்ண போகிறோன்னா வித் ரெஸ்பெக்ட் டு லைட்டை இது பண்ணி தான் நம்ம 1 மீட்டரை டிஃபைன் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. லைட் ட்ராவல்ஸ் 299, 792, 458 மீட்டர் டிஸ்டன்ஸ் இன் 1 செகண்ட். அதாவது லைட் வந்து ஒரு செகண்ட்க்கு 299, 792, 458 மீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணும். எங்கன்னா வேக்யூம் ஏரியாவில் வந்து இவ்வளோ மீட்டர் வந்து 1 செகண்டில் வந்து லைட் ட்ராவல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து 1 செகண்ட்க்கு இவ்வளோ மீட்டர் வந்து ட்ராவல் பண்ணுது லைட்டு. ஸோ அப்போ 1 மீட்டருக்கு அப்படின்னு நம்ம கேல்குலேட் பண்ணோம்னா நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணுவோம். அப்படி கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது டைம் எவ்வளோ கிடைக்கும்னா 1/299, 792, 458 செகண்ட்ஸ்க்கு தான் லைட் வந்து 1 மீட்டருக்கு ட்ராவல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1 மீட்டர் இஸ் த லென்த் ஆஃப் த பாத் ட்ராவல்டு பை த லைட் இன் வேக்யூம் இன் 1/299, 792, 458 ஆஃப் அ செகண்ட் அப்படின்ட்டு டெஃபினிஷன் கொடுக்குறாங்க. ஸோ திஸ் இஸ் அ 1 மீட்டர்.